ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ருத்ரம் ஃபவுண்டேஷன் சென்னை. நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பக்கத்தில் ayapakkam தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு இருக்குது. இது மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு 2 சைடு காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்கொயராக அப்படியே இருக்குது. மொத்தம் 11 கிரவுண்ட் இருக்குது. இதில் ஒரு கிரவுண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 72 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா வரையும் கோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட்குள்ளேயே வரதுனால ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டி விற்கணும் அப்படின்னு பார்த்தா கூட பில்டர்ஸ்க்கும் தாராளமாக சூட் ஆகும். இல்லை லே அவுட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு பார்த்து இடம் பார்த்துட்றீங்க சிட்டி லிமிட்குள்ளே அப்படின்னா இந்த சைட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தாராளமாக யூஸ் ஆகும். லே அவுட் போடுற மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியா எல்லாமே. கஸ்டமர் ஆஸ்கிங் ப்ரைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே தான் அவுட் ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே லே அவுட் போட்டு சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் வீடு கட்டியும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இதுலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிரைவில் அண்ணா நகருக்கு நம்ம ஈஸியாகவே போயிடலாம். நெக்ஸ்ட்டு மதுரையிலும் கோயம்பேடும் ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலிங் டைம்லேயே போகிற மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, ஆர்ச்சி ஸ்கூல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி, அப்போலோ ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாமே வந்து இதுலேருந்து வானாவரத்துலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருன்னா மார்க்கெட்டிங் பர்சன் இல்லை மீடியேட்டர்ஸ் யாராக இருந்தால் கூட தாராளமாக இந்த சைட்டுக்கு எடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணுறோமோ நம்ம ப்ரைஸ் எல்லாமே பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யார் லே அவுட் பண்ணுறோம் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய வீடியோஸ்க்கு எல்லாமே பார்க்கலாம். Thanks for watching us.